Dear teachers, welcome to JS in English Learning. We are with Unit 7 of PGTRV. We are discussing the poems of Nizam Ezekiel from this volume. 10th, 20th century Indian poets, chosen and edited by R. Parthasarathy. And we are now with the poem, Poet, Lover, Bird Watcher. And this poem appeared in the collection titled The Time to Change, which was published by Fortune Press London in the year 1952. Look at the title of the poem, Poet, Lover, Bird Watcher. So there are three different category of people who are placed together in one poem. Okay, there is three characters, three different people from three different fields are put together under one title. The first one is Poet. You know, poet, he waits for an inspiration, and after the inspiration, he waits for the correct word. So, sometime he has to wait for a very long time to get an inspiration. ஒரு கவிஞருக்கு வந்து ஒரு தூண்டுகோர் ஒரு தூண்டல் கிடைக்கிறதுக்கு ஒரு ஸ்டிமுலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப காலம் வெயிட் பண்ணணும். அப்படியே கிடைத்தால் கூட டிக்ஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் ரொம்ப மெனக்கெட வேண்டியது இருக்கு. அதுக்கு அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பேஷண்டா வெயிட் பண்ணும். அப்ப அவர் பேஷண்டா வெயிட் பண்ணி அட் த எண்ட் இஃப் ஹி கெட்ஸ் த இன்ஸ்பிரேஷன் அண்ட் ஆஃப்டர் தி இன்ஸ்பிரேஷன் இஃப் ஹி கெட்ஸ் த ரைட் வேர்ட் டு எக்ஸ்பிரஸ் ஹிஸ் ஃபீலிங்ஸ் அண்ட் இமோஷன்ஸ் தென் தட் இஸ் அ காட் சென்ட் மோமெண்ட் ஃபார் ஹிம். இட்ஸ் அ வெரி கிரேட் டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் ஹிம். அண்ட் சச் ரிட்டன் போயம் will impact the audience. அதான் the first part, poet. இரண்டாவது lover. Lover boy. Lover அப்படிங்கும்போது a person has to go after somebody, propose to the girl, and he has to wait patiently for the acceptance. Sometime the acceptance may come immediately, sometime it may not come for a long time. And the man has to patiently wait. ரொம்ப பேஷண்டா வெயிட் பண்ணியே ஆகணும். And at an unexpected moment, the girl may turn and give a sign of her approval. And that moment is going to be a life-changing moment for the lover. Third one, bird watcher. Bird watching, it's called ornithology. Bird watching is called ornithology, O-R-N-I-T-H-I-L-O-G-Y, ornithology. அப்போ பேர்ட் வாட்சிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா வைல்ட் லைஃப் ஃபாரஸ்ட் ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த வைல்ட் லைஃப்பில் போய் அங்கே இருக்க அனிமல்ஸ் எல்லாம் ரேர் மொமெண்ட்ஸில் போய் உட்காந்து ரொம்ப பேஷண்ட்டாக உட்காந்து அதுலேயும் ஒரு ரேர் பேர்டு கிடைக்கணும் அப்படின்னா யூ நீட் டு ஸ்ட்ரெயின் அ லாட் அண்ட் யூ நீட் டு அண்டர்கோ லாட் ஆஃப் பெயின் அண்ட் பேஷண்ட்லி வெயிட் ஃபார் a glimpse of that bird. So, the common element that binds all these three characters is patient wait. Why is that in the poem? In this poem, Nizam Ezekiel is comparing poets, lovers, and bad watchers. All these three people are patiently awaiting a moment of excitement and they are gifted by their patient wait. At an opportune moment, they get a life-changing moment. அவங்களுக்கு மூணு பேருக்குமே அந்த ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் அமையும். And that moment is something extraordinary, flamboyant, பயங்கரமா இருக்கும். அதை தான் இங்க சொல்ல வர்ற. சரி, ஏன் சார் இவர் வந்து போயட்டை பத்தி, லவ்வரை பத்தி, பேட் வாட்சரை பத்தி ஒரு போயம் எழுதினாரு அப்படின்னா, Nizam Ezekiel was very much touched by a poem which is found in William Shakespeare's play, A Midsummer's Night's Dream. And the Midsummer Night's Dream, அப்படிங்கிற அந்த ஒரு play பார்த்தீங்கன்னா, it is a play which brings the element of magical realism into the ordinary. அந்த magical realismல பார்த்தீங்கன்னா, you find the supernatural and the natural, the ordinary, getting mixed up. அங்க பாத்தீங்கன்னா, there is in the forest, there is a king called Theseus, the Duke of Athens, who is betrothed to Hippolyta, the Queen of Amazons. In Act 5, Scene 1, he speaks about
தீஸ் த்ரீ பீப்புள், யார் அந்த த்ரீ பீப்புள்? ஒன் இஸ் த லூனட்டிக், செகண்ட் ஒன் இஸ் த லவர் அண்ட் த போயட். இவங்க மூணு பேருக்கும் ஒரே மாதிரி குவாலிட்டி இருக்கு அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? இன் த பிளே ரிட்டன் பை வில்லியம் ஷேக்ஸ்பியர், த கேரக்டர் தீசியஸ் அட்டர்ஸ் தீஸ் ஸ்டேட்மெண்ட். ஒரு லூனட்டிக், ஒரு லவ்வர், இது ஒரு போயட். இந்த மூணு பேருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தே பிஹேவ் இன் அ வெரி ஸ்ட்ரேஞ்ச் வே. லூனட்டிக் என்ன பண்ணுவான், அப்படியே உட்காந்து சுவத்தை பார்த்துக்கிட்டே இருப்பான். சம்டைம் after staring at that particular wall, he see nobody knows what is happening in his mind, but he seems to get some divine inspiration. There is a broad smile, there is an excitement in him. Idhe mari dhaan oru love irukum, and the girl lighta and the kadai kan paarvai avan pakkam thirupita podum, avan enna panna thulli kudichu aattam poduvan. Adhe mari dhaan poyar avan edhirpaartha andha oru வேர்டு கிடைச்சிட்டா, ஹில் ஷவுட் அவுட் யுரேக்கா யுரேக்கா எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு அவனும் பயங்கர எக்ஸைட்டட் ஆயிடுவான். இந்த விஷயத்த அவர் படிச்சிருக்காரு, அதை என்ன பண்ணிக்கிறாரு, இங்க வேற விதமா நமக்கு ஒரு லெசன் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, டோன்ட் பி இன் ஹேஸ்ட், ட்ரை டு பி பேஷண்ட் இன் ஆர்டர் டு என்ஜாய் ஹைட்டன்ட் எக்ஸைட்மெண்ட். டிட் யூ கெட் தட் டீச்சர்ஸ்? Now, let's go with the poem. Poet, lover, bird watcher. இப்ப மூணு டேர்ம் கொடுத்துட்டாலும் the poem is arranged in a very complex way. நம்ம ஒன்னொன்னையும் தனித்தனியா ஒவ்வொரு ஸ்டான்ஸா கொடுத்துருக்கலாம், ஆனா இவரு மூணையும் என்ன பண்ணியிருக்காரு, மிக்ஸ் பண்ணி he wants us to patiently disassociate these sentences of the லைன் ஆஃப் த போயட்டிக் ஸ்டான்ஸா. அந்த போயட்டிக் ஸ்டான்ஸால லைன்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ்அப் பண்ணி கொடுத்துருக்காரு. வேணும்னே ஏன் மிக்ஸ்அப் பண்ணி கொடுத்தாருன்னா, டு டெஸ்ட் வெதர் வி ஆர் வி ஹாவ் த பேஷன் டு ரீட் ரீ அரேஞ்ச் த சென்டென்ஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் த மீனிங் ஆர் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பேஷன்ஸ் இன் கெட்டிங் த எக்ஸைட்மெண்ட் விச் த ஆத்தர் இன்டென்ஸ். Did you get it, teachers? Yes, sir. இப்ப பாருங்க சூப்பரா எப்படி தொடங்குறாரு பாருங்க. To force the pace and never to be still is not the way of those who study birds or women. என்ன சொல்றாரு அப்படின்னா, if you are studying women or if you are studying birds, you should not be hasty. It is not in the lover or in the bird watcher to be in a hasty. அப்போ ஒருத்தன் லவ்வரா இருக்கான், பேர்ட் வாட்சரா இருக்கான் அப்படின்னா அவன் பாத்தீங்கன்னா எதுக்கும் அவசரப்பட மாட்டான். என்ன பண்ணுவான், விட்டு பிடிப்போம், வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், ஹி வில் பி வெரி ஸ்லோ இன் ஹிஸ் மூவ்ஸ், ரொம்ப ஸ்லோவா இருப்பான். சில நேரங்கள்ல பஸ் ஸ்டாண்டே கெதியா கிடப்பான். ஹி வில் பி வெயிட்டிங் இன் தி பஸ் ஸ்டாப் ஃபார் டு சீ தி கேர்ள், அண்ட் வென் தி கேர்ள் பாஸ் ஹி மே ஸ்லைட்லி விசில், ஆர் சம் டைம் ஹி மே ஸ்டாப் விசிலிங் ஆல்சோ. எவ்வளவு நாளும் இருப்பான் சார், ஒன் வீக்கா, ஒன் மந்தா அப்படின்னா, சம்டைம் இஃப் இஸ் அ ட்ரூ லவர் ஹி வில் வெயிட் ஃபார் இயர்ஸ் டுகெதர் ஃபார் த கிளிம்ஸ் ஆஃப் அ லேடி. சோ ஹி நோஸ் தட் த வெயிட் வில் பி ஃப்ரூட்ஃபுல். அதே மாதிரிதான் தோஸ் ஹூ ஆர் ஃபாலோயிங் த ரேர் பேர்ட், ரொம்ப ரேரான பேர்ட் அப்படின்னா அது எங்க அலைட் ஆகி எங்க வந்து உட்காரும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அதனால அவன் என்ன பண்ணுவான், அந்த ரொம்ப கஷ்டமான பகுதி காட்டு பகுதியில போய் அவன் என்ன பண்ணுவான், கேமரா வச்சுட்டு அதை ஒரு போட்டோ ஸ்னாப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹி வில் பி பேஷண்ட்லி வெயிட்டிங். ஓகே, அண்ட் தென் ஹி கோஸ் டு ஸ்பீக் அபவுட் த போயட். த பெஸ்ட் போயட் வெயிட்ஸ் ஃபார் த வேர்ட். சோ வாட் இஸ் த ப்ராப்ளம் ஆஃப் த போயட், த போயட் இஸ் வெயிட்டிங் ஃபார் வேர்ட். டு கெட் த ரைட் வேர்ட் யூ நீட் டு வெயிட் ஃபார் அ லாங் டைம். ஓகே, அண்ட் தென் ஹி சேஸ் to have a very good poem, you should not use your mind to choose the diction. Allow your instinct to go after the diction. Diction na choice of word. The choice of word vandu natural ah varanum. Neenga ungalaoda buddhi intellect payanpaduthi ungala will force panni oru poem create panninga, it will not excite the reader. It will only baffle the reader. Avangala confuse ah pannum. Think about the modern poems. Modern poems are because of the exercise of will.
இட் இஸ் பிகாஸ் ஆஃப் இன்டெலக்சுவல் அவுட்பர்ஸ்ட் ஆஃப் த ரைட்டர். அந்த போயம்லாம் நம்மள பெரிய அளவுக்கு மைண்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி தான் விட்டுருக்கு. நம்மள போட்டு இட் பிகம்ஸ் அ வெரி டஃப் ஆக்டிவிட்டி டு ரீட் தோஸ் போயம்ஸ். பட் திங்க் அபவுட் த ரொமான்டிக் போயட்ஸ், அதே போயம்ஸ் ஹேவ் அ ஈஸி இம்பாக்ட் அண்ட் இட் ஹேஸ் அ லாஸ்டிங் இம்பாக்ட். ஏன் அப்படின்னா வேர்ட்ஸ் கேம் டு தெம் பிகாஸ் இட் கேம் நேச்சுரலி டு தெம். That is what he says. Then he goes to the bird watcher. The patient love, relaxing on a hill. I am speaking about the bird watcher. And what bird watcher, what is he doing? He is waiting to get a glimpse of the rare bird. He has somehow guessed that the rare bird will fly down. That is, it will come down and be seated in a remote part of a forest. So he chooses a spot and he lies down in the spot, and with the camera lens he is waiting for that particular bird for hours together, days together, and then there is that bird which aligns. Adha anga solla adutha oru stanza ku poi dhaan idu solla porar. Next one parunga, to note the movement of the timid bird. Timid wing appadina it is synecdoche. The wing refers to the bird, the part that represents the whole, the part abina one aspect of the bird which represents the whole bird. The bird is a timid bird, the bird is a shy bird. ரொம்ப வெக்கப்படுற ஒரு பொண்ணு. மற்ற பொண்ணுகள்ட்ட போயிட்டு நீங்க ப்ரொபோஸ் பண்ணீங்கன்னா ஐ லவ் யூ அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கேர்ள் வில் சே எஸ் ஐ லவ் யூ, நோ ஐ டு நாட் லவ் யூ. இதுலயே கொஞ்சம் ஸ்டெபர்னான கேர்ள்ஸ், கொஞ்சம் போல்டான கேர்ள்ஸ்ட்ட போனீங்கன்னா ஐ யூ வில் கெட் ஸ்லிப்பர் ஸ்லிங். ஆனா இங்க இந்த பொண்ணு கொஞ்சம் வெக்கப்படுற பொண்ணு, அப்ப நீங்க விட்டுதான் பிடிக்கணும். சோ யூ நீட் டு பேஷண்ட்லி வெயிட் ஃபார் த கேர்ள் டு டேர்ன் டுவர்ட்ஸ் யூ அண்ட் ஸ்மைல் அட் யூ, ஆர் சம்டைம் வித்வுட் த ஸ்மைல் வித் த மூமெண்ட் ஆஃப் த ஐபால் யூ கேன் நோ த கேர்ள் லவ்ஸ் யூ. Okay, அததான் அங்க சொல்றாங்க. Until one who knows that she is loved no longer waits but risks surrender. When you are waiting patiently, when the other person knows that you love the person, he is speaking about the lady love. And the lover வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அந்த கேர்ள் வந்து இவன் ஒரு வாரம் வெயிட் பண்ணிட்டு அடுத்த வாரம் வந்து காணா போயிட்டானா, she knows that this fellow is not a trustworthy fellow. But even after she not turning towards you, if the boy is waiting for several months and years, then she knows that this fellow is the right guy to whom she can surrender her body and soul fully. Ivana nambi nammudaya udal porul aanma ellathaiyum surrender pannalam appdin solta avan enna panuva appdi thirumbi appdi paapa appo pinnadi background music la kangal irandal un kangal irandal ennai katti anaitai அப்படின்னு போட்டு ஒரு சாங் பின்னாடி சுப்பிரமணிய புரத்துல அப்படியே கண்ணில் லைட்டாவே ஜாட காட்டுவாங்க. அண்ட் தட் மொமெண்ட் இஸ் அ கிரேட் மொமெண்ட் ஃபார் எ லவர் ஹூ இஸ் பேஷியன்ட்லி வெயிட்டிங். டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் டீச்சர்? எஸ் சார். அடுத்தது போயட்டுக்கு போறாரு. த போயட் இஸ் வெயிட்டிங் ஃபார் த கரெக்ட் வேர்ட், the right word. அப்ப என்ன சொல்றாரு, he is patiently waiting and in his wait the moral standard of the poet is proved, and this man will move the spirits of many men by the very good poetry he produces. Okay, அதுக்கு அடுத்து பாருங்க, he is going to speak about the bird watcher. The slow movement seems somehow to say much more. To watch the rarer bird. நீங்க காட்டுக்குள்ள அந்த ரேர் பேர்டு வந்து எங்க இறங்கும் அப்படின்னா யாருமே இல்லாத இடத்துல தான் அந்த ரேர் பேர்டு வந்து இட் வில் அலைட், இட் வில் கம் டவுன். அப்ப இந்த மேன் வந்து என்ன பண்ணுவாரு, ஹி ஹாஸ் டு வெயிட் லைக் அ ஸ்டாச்சு. இஃப் தர் இஸ் அ ஸ்லைட் மூவ்மெண்ட் த பேர்ட் வில் கோ ஆஃப். அதனால அவன் என்ன பண்ணும், அப்படியே சிலை மாதிரி வெயிட் பண்ணணும். அப்படி வெயிட் பண்ணானா அவனுக்கு கிடைக்க போற பெனிஃபிட் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்க போகுது. அவன் அந்த இடத்த போய் சேர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணுங்கிறதையும் பின்னாடி சொல்றாரு. யூ ஹாவ் டு கோ அலாங் டெசர்டட் லேன்ஸ், யாருமே போகாத பாதையில் நீங்கள் பயணிக்க வேண்டும். வேர் த ரிவர் ஃப்ளோஸ் இன் சைலன்ஸ் நியர் த சோர்ஸ்
or by a shore remote and thorny, like heart's dark floor. That is a simile. You have to go in dark places, in remote places. He is equating it to the darkness of the human soul, the dark experiences. When you are not able to get what you want, you will be experiencing the dark moments in your soul. அந்த மாதிரி ரொம்ப மென்டல் டார்ச்சர், இமோஷனல் டார்ச்சர், சைக்கலாஜிக்கல் டார்ச்சர் எல்லாம் கடந்து போனீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும், தட் பிளிஸ் கேன் பி எக்ஸ்பீரியன்ஸ். அந்த ஒரு இடத்த நீங்க போய் செஞ்சீங்கன்னா என்ன நடக்கும்னு அவர் சொல்றாரு பாருங்க. அண்ட் தேர் த வுமன் ஸ்லோலி டேர்ன்ஸ் அரவுண்ட், ஹி இஸ் ஸ்பீக்கிங், ஹி இஸ் நவ் மேக்கிங் அ ரெஃபரன்ஸ் டு த லவர். த லவர் வாஸ் பேஷண்ட்லி வெயிட்டிங் வித் லாட் ஆஃப் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் and with a lot of emotional problems. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன், அவ திரும்பி கூட பார்க்கல, என் வீட்டில் என்ன கல்யாணம் பண்ணிக்க பண்ணி ஏன் டார்ச்சர் பண்ணுறாங்க, ஏன்டா இப்படி இருக்கிற பைத்திய மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் என்ன பண்ணுறான், அந்த ரேர் பேர்டு தான் எனக்கு வேணும்னு வெயிட் பண்ணுறான். அப்படி வெயிட் பண்ணும்போது என்ன ஆகும், த கேர்ள் வில் ஸ்லோலி டேர்ன் அரவுண்ட் அண்ட் லைட்டாக அப்படியே தெர் இஸ் அ ஸ்மைல் அரவுண்ட் ஹர் லிப் அண்ட் தெர் இஸ் த ஐபால் விஷ் gives a sign, a ray of hope. And there comes the greatest excitement for the lover. Yes! எதுக்காக வெயிட் பண்ணோமோ அது இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு அவன் ஒரு கொண்டாட்டம் உள்ள வந்து ஒரு டான்ஸ். Now, with darkness at the core, okay, he is going to speak about the output. The output experienced by poet, lover, bird watcher. The மூணு பேருக்குமே சேர்த்து ஒரு கன்க்ளூஷன் சொல்றாரு. அட் வித் டார்க்னஸ் அட் த கோர், வித் டார்க்னஸ் அட் த கோர்னா இது வரைக்கும் எல்லாமே டார்க்னஸா இருந்தது. நவ் இன் அமிட்ஸ் த டார்க்னஸ் தெர் இஸ் சென்ஸ் தட் இஸ் ஃபவுண்ட். யூ ஃபீல் தட் யுவர் வெயிட் இஸ் நாட் வேஸ்டட், இட் ஹாஸ் பிகம் யூஸ்ஃபுல். த போயட் வாஸ் வெயிட்டிங் ஃபார் த ரைட் வேர்ட் to communicate sense, and he has found the right word to communicate sense into his poetry. Okay, appo enna solrarna, if that poet is able to get the right word, he will make an impact. To what extent abina, the poetry that is created will be very effective, that even the deaf can hear and it can help the blind recover sight. Eppadi sir blind can recover sight appadina, if you read the poem to the blind man will be able to imagine what the poet imagined. If the poet chooses the right word to write his poem, and that's the poem teaches, bird lover, bird watcher. Okay, it's a multi-layered poem. Did you get that? Did you understand the poem? What kind of imagery do you find here? Imagery, choice of word which will create a mental picture. Enna mari imagery adhigama payanpaduthirukkaru, visual ah illa auditory ah olfactory ah illa kinesthetic ah? என்ன இமேஜரி? விஷுவல் இமேஜரி. He has used visual imagery to a great extent. Okay. Patience, and what is the outcome of patience? அப்படிங்கிறது தான். Right-a? That's all. When the outcome of the weight of the bird watcher is going to benefit the bird watcher. The outcome of the patience of the lover is going to benefit the lover. Whereas the outcome of the poet is going to benefit the poet and a whole range of readers who are going to read the poem of the poet, and they are going to experience what the poet has once experienced. That is the capacity of a poet. And that impact is possible only if the poet writes a poem being inspired with the right word. That's the poem teachers. We will put a full stop to this. If you have any doubts, you may ask.